வணக்கம். இந்த வீடியோவில் மினி தையல் மிஷினில் சில சமயம் மேல் நூல் அறுந்து போகும். நூல் அறுந்து போகாமல் இருக்க ஒரு சின்ன விஷயம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லா மிஷின்லேயும் செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மிஷினில் எப்படி நூலை லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இந்த மிஷினில் நூலை லோட் பண்ணணும். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, என்னோடய மிஷினில் எப்போயுமே நூல் அறுந்து போயிட்டே இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, இந்த டென்ஷன் கண்ட்ரோலில் நூலை சுற்றாமல் மற்ற இடத்துலலாம் ஆஸ் யூஷுவல் நான் லோட் பண்ணி தைச்சி பார்த்தேன். எனக்கு நூல் அறுந்து போகாமல் கரெக்டாக வந்துச்சு. சப்போஸ் யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, நூல் கட்டாகிற ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.